இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆலையார் டேம் தாங்க. ஜஸ்ட் அந்த வியூ பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். வேறு லெவலுங்க. இருக்கிற பேண்டமிக் சுச்சுவேஷனில் நம்ம ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான லொக்கேஷன் சொல்லலாங்க. பொள்ளாச்சிக்கு கொஞ்சம் கீழே, மூணாருக்கு கொஞ்சம் மேலே பர்ஃபெக்டான இடத்துல இந்த இது அமைஞ்சிருக்குங்க. வாட்டர் செம்ம பியூராக இருக்குது, ரொம்ப க்ளீனாக இருக்குது, டெப்த்து ரொம்ப கம்மி. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து கம்ஃபர்டபுளாக என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பாப்புலேஷன் கம்மியான இடம், நிறைய பேருக்கு இந்த லொக்கேஷனே தெரியாதுங்க. அதுதாங்க ஒரு அட்வான்டேஜ். மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ, அந்த லொக்கேஷனை போய் விசிட் பண்ணுங்கள். தேங்க்யூ.